நேசமுடன் நான் நெற்றியில் அணிய பாசவினைகள் பற்று நீங்கி உண்பது பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்ச அன்னமும் சொன்னம் மெத்தமெத்தாக வேலாயுதனான் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் திருத்தலமான திரு ஆவினங்குடியில் உறைந்தருளும் திருமுருகப் பெருமானின் திருவுருள் பெற்ற திருவெண்ணீரை நான் மெய்யன்புடன் என் நெற்றியில் அணிந்தேன். அதனால் என்னை பற்றிய பாச வினைகளாகிய காமம், வெகுளி, செருக்கு முதலான தலைகளிலிருந்து விடுபட்டேன். பெருமானே, உனது திருவருளான கருணையை பெற வேண்டும். என்னை கருணை கொண்டு ஆட்கொண்டருள வேண்டும். வேலாயுதம் பொருந்திய பெருமானான உனது திருவருளால் நெல் முதலான தானியங்கள், பொன் முதலானவை என அனைத்தையும் அதிகமாக பெற்று அடியவனான நான் சிறப்புடன் வாழ அருள் புரிவாயாக. அழகிய மயிலை வாகனமாக கொண்ட முருகவேளே வாழ்க. கூர்மையான வேளை ஏந்தியவனே நீ வாழ்க. சுவாமி மலையில் குருநாதனாக கோயில் கொண்டவனே நீ வாழ்க. குறிஞ்சி நிலத்து மலை குரமகளான வள்ளியோடு நீ வாழ்க வாழ்க. காமம், வெகுளி முதலான அற்பத் தலைகளில் கட்டுண்டிருப்பது பாசம். அப்பாசமாகிய கட்டினை அறுத்து விட வேண்டும். அப்பேரினை தனக்கு அருளுமாறு தேவராய சுவாமிகள் திருமுருகப் பெருமானை பணிந்து பலவாறாக போற்றி வேண்டுகிறார். வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க நின் வறுமைகள் என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள், எத்தனை பிழைகள், எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதுன் கடன். பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளையன்றன்பாய் பெரியமழித்து மைந்தன் மீதுன் மணமகிழ்ந்தருளி தஞ்சம் என் அடியார் தழைத்திடவருள் செய். கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய கொடியில் சேவலை பொறித்த சேவற்கொடியை உடையவனே நீ வாழ்க வாழ்க. என்னை பற்றி துன்புறுத்தும் கொடுமையான வறுமைகளை என்னை விட்டு அகலமாக செய்தருளிய உனது கருணை உள்ளம் வாழ்க வாழ்க. பல குற்றங்கள், பல தவறுகள் என பலவற்றை அடியவனான நான் செய்தபோதும் என் அப்பனும் குருவுமான நீயன்றி வேறு எவர் எனக்கு உள்ளார்? குறவர் குலத்தில் பிறந்து உன்னுடைய தேவியாக ஆன வள்ளி அம்மையே எனது தாயாவாள். நான் அறியாமல் தெரியாமல் செய்த பிழைகளை பொறுத்து என்னை காத்தருள்வது எனது தகப்பனான உன் கடமையாகும். அடியவனான என் மீது உன்னுடைய பிள்ளை என்ற அன்போடு பிரியம் வைத்து என் மீது கருணையோடு திருவுருள் புரிய வேண்டும். உன்னை தஞ்சமென வந்தடைந்த உனது மெய்யடியார்கள் அனைவரையும் எல்லா நலனும் பெற்று நல்லமுடன் வாழ நீ திருவுருள் புரிய வேண்டும்.